இந்த ஒரு பிராண்ட் நியூ Guerrilla 450 தான் நம்ம பெர்ஃபார்மன்ஸ் அப்கிரேட் ஆன Aew ஓட ஸ்லிப் ஆன் எக்ஸாஸ்டும் அண்ட் ஸ்டாக்கோட ஏர் ஃபில்டரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு என்கேஜோட ஏர் ஃபில்டரும் யூஸ் பண்ண போகிறோம். ஸ்டாக்கோட எக்ஸாஸ்ட்டை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டு தான் நம்ம Aew ஓட ஸ்லிப் ஆன் எக்ஸாஸ்ட் போட்டிருக்கோம். ஸ்டாக்கோட எக்ஸாஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வெயிட்டாக இருக்கும். பட் Aew நீங்கள் இந்த மாதிரி ஆஃப்டர் மார்க்கெட் எக்ஸாஸ்ட் போகும்போது எல்லா எக்ஸாஸ்ட்டுமே உங்களுக்கு வெயிட் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ளோவுமே அதிகமாக இருக்கும். ப்ளஸ் நம்ம இதில் ஸ்டாக்கோட ஏர் ஃபில்டர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டு என்கேஜோட பெர்ஃபார்மன்ஸ் ஏர் ஃபில்டர் போட்டிருக்கோம். அந்த ஏர் ஃபில்டர் போட்டிருக்கனால என்ன ஒரு பெனிஃபிட்ன்றதை பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஏர் ஃபில்டர் நீங்கள் 1000 கிலோமீட்டருக்கு ஒரு சர்வீஸ்க்கு நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் ஏர் ஃபில்டருக்கு நீங்கள் போகும்போது நீங்கள் சேஞ்ச் பண்ண வேணா, ஜஸ்ட் இதை நீங்கள் க்ளீன் பண்ணி ரீயூசபிள் பண்ணிக்கலாம். 1 lakh கிலோமீட்டர் வரைக்கும் பிராண்ட்லேருந்தே உங்களுக்கு வாரண்டி ப்ரொவைட் பண்ணுவாங்க. வாங்க இப்போ நம்ம இந்த எக்ஸாஸ்டோட நோட் கேட்கலாம் எப்படி இருக்குன்றது. நோட் கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி உங்களோட வண்டிக்கு நீங்களும் ஆஃப்டர் மார்க்கெட் எக்ஸாஸ்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா நீங்க நம்ம ஸ்டோர் சென்னை பைக்கர்ஸ் நுங்கம்பாக்கம்ல இருக்கு. நீங்க டைரக்டா விசிட் பண்ணுங்க. அதர் சிட்டி பீப்பிள்ஸ் ஆன்லைன் மூலமா பாக்குறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கோம். நீங்க அது மூலமா கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம டீம் சென்னை பைக்கர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச். பாய்.